இதில் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும்னா காடுவெட்டியில் வந்து கேட்டு பாருங்கள் அவரை பற்றி. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து காடுவெட்டி ஜெயகொண்டத்தில் மகிமைப்புறம் இருக்குல்ல, இடம் வாங்கி தர முடியாது. அவர் தான் போராடி வாங்கி கொடுத்தாரு. சாதின்னு நினச்சாருன்னா அவர் பசங்களுக்காக மக்களுக்காக எல்லாமே செஞ்சுருக்காரு. அவர் ஜாதி வரையும் இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா மாவீரன் திரு காடுவெட்டி குரு அவர்களினுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு காடுவெட்டியில் இருக்கக்கூடிய அவருடைய மணிமண்டபத்தில் ஏராளமான வன்னிய சமூகத்தினர் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் வந்த வண்ணம் உள்ளார்கள். அவர்களிடத்திலே மாவீரன் திரு குரு அவர்களை பற்றிய பல்வேறு கேள்விகள் இருக்கின்றது. வாருங்கள் கேட்போம். திரு காடுவெட்டி குரு அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவர், மற்ற சமூகத்தை எதிர்க்கக்கூடியவர்னு சொல்லிட்டு இன்றைக்கி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா. அவர் சாதி நினச்சார்னா இப்போ நரிக்குறவர்கள் இவருக்கு மகிமைப்புறம் ஜெயகொண்டத்தில் மகிமைப்புறம் இருக்குல்ல, இடம் வாங்கி தர முடியாது. அவர் தான் போராடி வாங்கி கொடுத்தாரு. சாதின்னு நினச்சாருன்னா அவர் ஏன் அதை செய்யணும்? இல்லைன்னா அவர் செய்யாமலே இருப்பார். சாதின்னு அவர் நினைக்கல. இப்போவும் எல்லாருமே போராடிட்டு தான் இருக்காங்க. சாதி இல்லை, நம்ம சமுதாயம் பின்னாடியே இருக்கோம், கொஞ்சம் இடஒதுக்கீடு தாங்க அப்படி தான் போராடிட்டு இருக்காங்க. அது தந்தாங்க நம்ம பிரச்சனையே கிடையாது. மற்றவங்க சொல்கிற மாதிரி அந்த மாதிரியான பொய், அதெல்லாம் பொய்யான ஒரு வார்த்தைன்னு சொல்ல வரீங்க? ஆமாண்ணா, அதெல்லாம் போயிட்டாண்ணா. இந்த தினம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மனசில் எவ்வளோ பெரிய இழப்பாக இருக்குது, எவ்வளோ பெரிய சந்தோஷத்தில் இருக்கிறீங்க? ஐயாவை பார்த்ததுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அவர் இல்லை, இப்போ அந்த கட்டத்தில் இல்லைங்கும்போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அவர் இருந்தாருன்னா இப்போ எவனும் பேசியிருக்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்மளையும் கேள்வியும் கேட்க மாட்டாங்க, படிக்கிற இடத்துலையும் பின்தள்ள மாட்டாங்க, நம்மளை முன்னாடி கொண்டு வந்திருப்பார். இப்போ அவர் இல்லைங்கும்போது தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போது காடுவெட்டி குரு அவர்கள் அப்படின்னாலே நம்ம பல்வேறு மேடைகளில் பார்த்துருக்குறோம். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சில சாதி கட்சி தலைவர்கள், சாதி சங்கத்தினுடைய தலைவர்களெல்லாம் என்னமா சொல்கிறாங்க, அவர் ஒரு சாதி வெறி பிடிச்சவர், அவருடைய பேச்சே வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் சில அரசியல் கட்சிகள்லாம் ரொம்ப கீழ்த்தரமான விமர்சனங்கள்லாம் முன் வச்சுருக்கிறாங்க. அவர் ஒரு ரவுடி அப்படி இப்படிலாம்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கு நீங்கள் ஒரு பதிலடி கொடுக்கணும், அவங்களுக்கே வந்து உணர்த்தணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ காடுவெட்டி குரு அப்படின்னாலே, காடுவெட்டின்னு சொன்னாலே அந்த ஊர் பேர்லேயே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரவுடித்தனம், அந்த காடுவெட்டின்னு மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு பேர் மாதிரி இருக்குன்றதுனால காடுவெட்டி குரு அவரை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருமே இப்போ வந்து அவர்னா ஒரு ரவுடி, அவர் ஒரு ஜாதி தலைவர், வன்னியர் சமூகத்தின்ற ஒரு தலைவராக இருந்ததுனால அவர் வந்து ஒரு ஜாதி தலைவர் அப்படின்ற இன்றைக்கி இருக்கிற திராவிட கட்சிகள் வந்து அவர் வந்து அடையாளப்படுத்திட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி காவல்துறையும் அவங்கன்னா வந்து ஒரு ஜாதி தலைவர், ஒரு ஜாதி சங்கம், அவங்க வந்து ஒரு ஜாதி வெறியன் அப்படின்ற மாதிரியே இப்போ இருக்கிற சமூக ஊடகங்களுமே அந்த மாதிரி வந்து அவங்களை காட்டிட்டாங்க. ஆனால் இப்போ காடுவெட்டி குருவை பார்த்திங்கன்னா அவங்க சொந்த ஊரில் போய் கேட்டாலும் சரி, அவங்க அரியலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா இரட்டை கோலை முறை, அதாவது 2 டம்ளர், மேல் ஜாதிக்காரனுக்கு ஒரு டம்ளர், கீழ் ஜாதிக்காரனுக்கு ஒரு டம்ளர் அப்படி டீ கடையில் கொடுத்துருந்தாங்க. அதை ஒழிச்சது காடுவெட்டி குரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து கோவிலுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது, வெளியிலேருந்து தான் சாமி கும்பிடக்கூடாத பல்வேறு மாவட்டங்களில் பார்த்துட்டு இருக்கோம். பட் ஆனால் அந்த காலத்தில் அப்படி இருக்கும்போது காடுவெட்டி குரு என்ன பண்ணியிருக்காருன்னா, மாலையை போட்டு ஒருத்தர் கழுத்தில் மாலையை போட்டு அவங்க கோயிலுக்குள்ளே கூட்டு போயிருக்காரு. அது வந்து யாருக்குமே தெரியாது. நம்ம காடுவெட்டி குரு எந்த நல்லது செஞ்சாலும் அது யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு சின்ன தப்பு செஞ்சாருன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும், எல்லாருக்கும் போயிடும். இங்கே இருக்கிற சமூக ஊடகங்கள்லாம் எப்படின்னா நம்மளை வந்து அழுத்தி தான் பார்க்கணுன்னு பார்க்குறாங்க தவிர நம்மளை வந்து யாரும் வெளியே கொண்டு போகணும், வெளியில் இருக்கிற எல்லாத்தையும் நம்மளை வந்து பிரபலப்படுத்தணுன்ற ஒரு எண்ணத்தில் யாருமே கிடையாது. நமக்கு நாம தான் இன்றைக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனையோ எது வந்தாலும் முதல்ல குரல் கொடுக்குறவர் அவரு தான். அவர் இருந்த வரைக்கும் எப்படி இருந்தாருன்னு இல்லை. இப்போ இல்லை, ஒரு சில பேர் வந்து வெறும் 2 வருஷம் தான் வந்து 2 டைம் மட்டும் காடுவெட்டி குரு வந்து எம்எல்ஏவாக இருந்தார். 2 டைம் எம்எல்ஏவாக இருந்தார். சரியா? அவர் வந்து நிறைய சொத்து சேர்க்கல, கார் வாங்கலை, பங்களா வாங்கலை. ஆனால் எங்களை மாதிரி எவ்வளோ இளைஞர்களை வந்து சேர்த்துட்டு போயிட்டார். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு எம்ஜிஆர் பாட்டு இருக்குது. அந்த வரிக்கு வந்து 100% ஏற்றவர் யாருன்னா எங்கள் காடுவெட்டி குரு ஐயா மட்டும்தான். இன்றைக்கி வந்து யாருமே கொண்டாடலை, யாருமே வரல, சில பேர் வந்து அவரை மறந்துட்டாங்க அப்படின்லாம் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. என்ன மாதிரி பசங்க நெஞ்சில் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா பாருங்க, அவர் வந்து எங்கள் அப்பாவோ அம்மாவோ கிடையாது, ரத்தத்தில் கலந்துருக்காரு. எனக்கு மட்டும் கிடையாது, என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. சரியா? தமிழ்நாடு ஃபுல்லாக 28-30 மாவட்டம், வட மாவட்டத்தில் மொத்தம் மாவட்ட காடுவெட்டி குரு பேர் சொன்னால் தெரியாத ஆள் கிடையாது. அவர் பேரை சொன்னால் அது ஒரு பயம் இருக்குது. சரியா? ஏன் பயப்படுறாங்க தெரியுமா? ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னு வச்சுக்கேன், தப்பு பண்ணாதவனை பார்த்து பயப்படணும்.
அப்போ யார் தப்பு பண்ணுறா, யார் பயப்படுறா, யாரை பார்த்து பயப்படுறான்றது நிறைய இருக்குல்ல. அப்போ இதுலேருந்து தெரிஞ்சுங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஜாதி தலைவர்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து சொல்கிறேன், அவர் வந்து வன்னியர் சமுதாயத்துக்கு மட்டுமே வந்து பாடுபட்டதாக எங்கேயுமே கிடையாது. போராடினது வன்னியர் சமுதாயம் சேர்ந்து 1987 சமூக நீதி போராட்டம் பண்ணாங்க. ஆனால் வன்னியர் சமுதாயத்துக்கு மட்டுமா பண்ணவே கிடையாது. மொத்தம் 107 ஜாதிக்கு சேர்த்து தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரியா? அவர் வந்து தலித் மக்களுக்கு எதிரானவர்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் சொல்லிட்டு சுற்றுறாங்க. தலித் மக்கள் எங்கேயும் தேடி போய் நாங்கள் யாரையும் அடித்தது கிடையாது இது வரைக்குமே. தலித் பெண்களுக்கும் காடுவெட்டி குரு வந்து ஒரு பாதுகாப்பு அரணாக தான் இருந்திருக்காரு. இன்னுமே அரியலூர் மாவட்டத்திலையும் சரி, காடுவெட்டி கிராமத்துலையும் சரி, அங்கே இருக்கிற எஸ்சியை போய் கேட்டால் கூட அவங்க இப்படி தான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து யார்ட்டையும் ஜாதி பார்த்து பழக கிடையாது. ஆனால் எங்களை பார்த்து ஜாதி வெறின்னு சொல்கிற கூட்டம் இன்னும் நிறைய இங்கே இருந்துகிட்டு தான் இருக்குது. இல்லை, நிச்சயமாக அந்த நிலை மாறும். ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள்லாம் உணர்வுபூர்வமாக பேச தொடங்கியிருக்கிறீங்க. நீங்களும் சமூக ஊடகத்தில் பல்வேறு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க உறுதுணையை எடுத்திருக்கிறீங்கன்றதுனால இந்த நிலை மாறும். அடுத்த நினைவு தினம் அப்படிங்கிறது அல்லது அடுத்த பிறந்த தினம் அப்படிங்கிறது இன்னும் பெரிய வரலாற்று சிறப்போடு அமையும். திரு காடுவெட்டி குரு அவர்களினுடைய மேடை பேச்சு எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த மேடை பேச்சு பார்த்தோம் அப்படின்னாக்க பல்வேறு சமூக மக்கள் மத்தியில் ஒரு இடர்பாடை தூண்டுறதாகவும், அவர் வந்து மேடையில் வந்து மற்ற சமூகத்து மக்களை அநாகரிகமாக பேசுகிறது போலலாம் எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐயா வந்து எல்லாத்துக்கும் பாடுபட்டிருக்கார். அவர் சாதி வெறியம் இல்லை. அவர் வந்து எல்லா ஜாதிக்கும் தான் இடஒதுக்கீட்டு கேட்டார். அவருக்கு மட்டும் கேட்கல. அவர் இந்த அளவுக்கு பேர் புகழ் பெற்றிருக்காருன்னா, பசங்களை வர வச்சுருக்காருன்னா அவரோட அன்பாலையும் பெண்களை பாதுகாக்கிறனாலையும் தான் நம்ம காடுவெட்டியார் முன்னேறியிருக்காரு, வளர்ச்சி வந்திருக்கு. ஆனால் அவருக்கான எதுவுமே செஞ்சதில்லை. பசங்களுக்காக மக்களுக்காக எல்லாமே செஞ்சுருக்காரு. அவர் ஜாதி வெறியம் இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இப்போ இந்த சின்ன பையன் எல்லாமே வரான். இதெல்லாம் எந்த உணர்வின் அடிப்படையில் நீங்கள் வரீங்க? உங்களுக்குள்ளே அவரை பற்றி நினைக்கக்குள்ளே என்ன தோணுது? அவர் அன்பு வச்சதுனால, பசங்க வராங்கன்னா எல்லாம் அன்பு வச்சதுனால, அன்பு பாசம் எல்லாம் காட்டினால தான் இன்றைக்கி அரவணைச்சதுனால தான் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஐயா இருந்தாலும் இவ்வளோ பேர் புகழோடு இருந்தாங்க, மறைந்தாலும் இந்த பேர் புகழோடு இருக்கிறாங்க இன்ன வரையுமே. அதனால தான் பசங்க இன்னும் வெளியூர்லேருந்து வந்துட்டுருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை. இப்போ காடுவெட்டி குரு அவர்களினுடைய பல்வேறு மேடைகளில் இப்போ கடைசியாக கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இறுதியாக அவர் பேசுகிறது வந்து விழுப்புரம் சமூக நீதி மாநாடு தான். அதில் கூட என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக என்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஒரு வன்னியர் முதல்வராக வருகின்றாரோ அப்போதான் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சமூகம் முன்னேறும் சொல்லியிருப்பாங்க. இப்போ அவருடைய இறுதி ஆசை குறித்து, அது மட்டும் இல்லாமல் வன்னியர் ஆள வேண்டும் அப்படிங்கிற அந்த தாரக மந்திரத்தை அவர் உயிராக பார்த்துக்கிட்டார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அவர் கடைசியாக நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு போனது ஒரே விஷயம் என்னன்னா, 2026 நம்ம அண்ணன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து முதல்வர் ஆக்கணும். அவர் வந்து ஒரு வன்னியருக்காக மட்டும் சொல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் சொல்லியிருக்காரு அவர். ஏன்னா அவரை ஒரு அண்ணனை மாதிரி ஒரு பர்சன் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே கிடையாது. அது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கடைசியில் அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க வன்னியருங்கிற ஒரே ஒரு சாதியின் பெயரால் புறக்கணிக்கப்படுறாங்களா? ஜாதியின் பெயரால் புறக்கணிக்கப்படுறாரு. அதனால் வந்து எல்லா ஜாதியுமே இப்போ வந்து நம்ம மெஜாரிட்டி கம்யூனிட்டி இருக்கிறதுலே 2.5-3 கோடி பேர் இருக்கோம். எல்லாரோட இது என்னன்னா, இவங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இந்த தமிழ்நாட்டை வந்து இது பண்ணிடுவாங்க, வன்முறையாக மாற்றிடுவாங்கன்ட்டு ஒரு தப்பான புரிதலில் வந்து எல்லா சின்ன மாற்றி வச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால் நம்ம எல்லோரும் வன்னியர் 2.5 கோடி பேர் 3 கோடி பேர் இருக்கிற வன்னியர்கள் வந்து அன்புமணி அண்ணன் தான் முதல்வர். வேறு எந்த வன்னியர்லேருந்து எல்லாம் ஒரு சும்மா லெட்டர் பேடு கட்சியெல்லாம் இருக்கும், அவங்களாம் இது மாதிரி பண்ணுவாங்க. நம்ம ஒரே ஒரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து முதல்வராக்கணும், ஒரு வன்னியர் முதல்வராக இருக்கணும். அதான் அவங்க எல்லோரும் சொல்லுவாங்க பொதுவான இருக்காங்க. ஆனால் நமக்கு ஒரு வன்னியர் தான் முதல்வராக இருக்கணும். ஏன்னா நம்ம தான் வந்து இங்கே மெஜாரிட்டி கம்யூனிட்டியே. இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் பார்த்திங்கன்னா மெஜாரிட்டி கம்யூனிட்டி தான் வந்து முதல்வராகவே இருப்பாங்க, ஆட்சி அமைப்பாங்க, முதல்வராக இருப்பாங்க, பெரிய பெரிய பொறுப்புலையும் இருப்பாங்க. ஒரு போலீஸ் துறையிலையும் நம்ம பெருசாகவும் இல்லை, ஒரு செயலாளர் பதவியில் கூட நம்ம பெருசாக இல்லை. அந்த மாதிரி ஒரு பெரிய இதுக்கு வரனா நம்ம அண்ணன் சொல்கிற மாதிரி நம்ம தமிழ்நாடு முன்னேறினா வன்னியர்கள் ஃபஸ்ட்டு முன்னேறணும். வன்னியர்கள் முன்னேறினா தான் வந்து ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது அதை நீங்கள் மையப்படுத்தி சொல்கிறீங்க. வன்னியர் ஆட்சிக்கு வந்தால் தான். ஏன்னா ஒரு சத்திரியன் தான் வந்து ஒரு ஆட்சி அமைப்பை வந்து எப்படி ஆட்சி செய்யணுங்கிறது ஒரு சத்திரியனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் வந்து அவங்களோட ஆட்சி தான் வந்து இது. அந்த மாதிரி ஒரு சத்திரியன் வந்து இந்த நாட்டை ஆண்டாதான் வந்து இந்த தமிழ்நாடு வந்து பெருசாக இன்னும் ஒரு பெரிய மாநிலமாக வரும், வளர்ச்சி பெறும், எல்லா துறையிலையும் வளர்ச்சி பெறும். ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னாக்க சூர்யாவுடைய ஜெய்பீம் படம் ஒன்று வந்தது இல்லையா?
அந்த படத்தில் பார்த்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த குருமூர்த்தி அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு ஒரு கேரக்டரு, அதுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னாக்க அக்னி கலசத்தை வச்சுருந்தாங்க. இது எதர்ச்சியலாக வச்சுது, இது நாங்கள் யாரையும் புண்படுத்துகிற மாதிரி வைக்கலன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை அந்த திரைப்படத்தின் வாயிலாக நமக்கு தெரிவித்தாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்ல நினைக்கிறீங்க? அதெல்லாம் வந்து முற்றிலும் தவறானது தானா. அந்த மாதிரி காட்சியெல்லாம் வச்சுருக்கக்கூடாது, ரொம்ப தவறானது. காடு வெட்டியார் வந்து ஒரு இனத்துக்கானவர் மட்டும் கிடையாது, எல்லா சமூகம் எல்லா இனமும் போற்றக்கூடியது தான். இப்போது காடு வெட்டியில் கூட வந்து கேட்டு பாருங்கள் அவருடைய பற்றி. எல்லா இன மக்களுக்கும் தான் அவர் நல்லது செஞ்சுருக்காரு. முற்றிலும் வன்னியர் இன மக்களுக்கு மட்டுமாகவே அவர் எதுவும் பண்ணலை, எல்லா மக்களுக்காகவும் அவர் நல்லது செஞ்சுருக்காரு. நீங்கள் வேணும்னா காடு வெட்டியில் வந்து கேட்டு பாருங்கள் அவரை பற்றி. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து காடு வெட்டியாரை பின்பற்றினா இதுதான் காரணம். அவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சும்மா நாங்கள் கேஷுவலாக வச்சுட்டோம் அந்த குருமூர்த்தி அப்படின்ற பேர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இது எப்படி இருக்குது உங்களுக்கு கேட்கக்குள்ள? அது ரொம்ப தவறுங்க, மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அந்த மாதிரி வச்சது தப்பு தான். அந்த மாதிரி ஒரு சமூகத்தை மட்டும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? பதிலடி பார்ப்பீங்க 2026 பாட்டாளி 2.0, அதுதான் பதிலடி. நிச்சயம் வெற்றி பெறுவது தான் பதிலடியாக இருக்கும். காடுவெட்டி குரு அவர்களினுடைய பிறந்த தினத்துக்கு நீங்கள் எல்லாமே ஒரு குழுவாக வந்து ஒரு ஆரவாரத்தோடு வந்ததை பார்த்தோம். திரு காடுவெட்டி குரு அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன மக்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்க? குருவே துணை. குருவண்ணனுக்கு வணக்கம். குருவண்ணன் வந்து நம்ம படையாட்சி இனத்துக்காக, நம்ம இனத்துக்காக ரொம்ப பாடுபட்டார். நம்ம இனத்துக்காக போய் எங்கெங்கேயே 144 தடை சட்டம் வந்து வாங்கி கொடுத்தாரு. வன்னியர் மக்களுக்காக நம்மளுக்காக தான் வந்து குருவண்ணன் வாழ்ந்தார். குருவண்ணன் வந்து நம்மளுக்காக பாடுபட்டார். குருவண்ணன் எப்படி இருந்தாரோ அதுமாரி வந்து வன்னியரை வந்து யாருமே விட்டு கொடுக்காதீங்க. வன்னியருக்கு ஒன்றுனா எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் முன்னாடி போய் கேளுங்க. நம்மளும் வன்னியம் தான். நம்ம வன்னியருக்கு ஒரு பிரச்சனை யாரும் வந்து நிற்க மாட்டேங்கிறாங்க. பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா வன்னியர் எல்லாம் வந்து ஒத்துமையாக இருந்து கேளுங்க. நம்ம பொண்ணுங்க தான். நம்ம குருவண்ணன் வந்து சொல்லிட்டுப்பார், ஒரு வீடியோவில் இருக்குன்னா குருவண்ணன் சொல்லிப்பார், நம்ம பொண்ணுங்க, நம்ம இனத்து பொண்ணை வந்து பத்திரமா நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம பொண்ணுங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம காவல்துறை மாரி நம்ம பொண்ணுக்கு நம்ம தான் பாதுகாக்கணும். குருவண்ணன் வந்து அதுமாரி வன்னியருக்கு நல்லது செஞ்சார். அதுமாரி குருவண்ணன் மாரி நம்ம வன்னியர் எல்லாருமே இருக்கணும். நம்ம வன்னியர் பசங்க அனைத்துனா எல்லாருமே வந்து ஒத்துமையாக இருந்தால் வன்னியரை வந்து யாரும் வந்து எதுவும் பண்ண முடியாது. குருவண்ணன் எப்படி வாழ்ந்தாரோ அதேமாரி நம்ம வன்னியர் எல்லாமே இருக்கணும். அப்படின்னா நம்ம வன்னியருக்குள்ளே பசங்களுக்குள்ளே ஒரு ஒத்துமையாக இல்லை, ஒத்துமையாக இருக்கணும். குருவண்ணன் எப்படி இருந்தாரோ அவர் மாரி நம்ம பசங்களும் அதுமாரி குருவண்ணன் எப்படி பேசினாரோ, வீரமாக பேசினாரோ அதுமாரி பேசணும். ஒரு துணிச்சல் இருக்கணும், அதுமாரி பேசணும். பசங்கள்லாம் ஒத்தியமாக வந்து குருவண்ணன் பிறந்த நாளாக இருந்தாலும் நில நாளாக இருந்தாலும் குருவண்ணன் வந்து நம்மளுக்காக பாடுபட்டுருக்காரு. அவங்களுக்காக பாடுபடுங்க. பசங்கள்லாம் ஒன்றா இருங்க. வன்னியர். நன்றிப்பா.